ஒரு பாத்திரத்தில் நான் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். அந்த தயிர் கூடவே 1/2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகா, 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். உப்பு உங்கள் தேவைக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இதில் ஒரு விஸ்கர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு பீட் பண்ணணுன்னாக்கா, நீங்கள் நல்லா நுர வரணும், அந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணணும். ஏன்னா தயிர் பேக்கிங் சோடா சேர்ந்தோடனே உங்களுக்கு நல்லா நுரைச்சி வரும் இந்த மாதிரி. இந்த டைமில் 2 கப் அளவுக்கு மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, நான் 1/4 கப் அது கூட இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா இந்த போண்டா மாவு பதத்துக்கு இது நல்லா பிசைஞ்சிக்கணும். இல்லைனாக்கா உங்கள் மாவுக்கு தக்கன தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுனாக்கா தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி இருக்கணும். மாவு நல்லா எலாஸ்டிக் மாதிரி இருக்கணும். மாவு நல்லா போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அதாவது பிசையக்கூடாது, அடிக்கணும். இப்படி இழுத்து இழுத்து அடிக்கணும் மாவை. அது நீங்கள் இழுத்து இழுத்து அடிக்கும்போது ஒரு மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். அந்த மாதிரி இழுத்து இழுத்து அடிக்கணும். இதை நல்லா அடிக்கணும். அடித்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கண்டினியூஸாக பண்ணிகிட்டே இருக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வரும் பாருங்கள். ஏதாவது கம்மு மாதிரி இருக்கும், எலாஸ்டிக் மாதிரி. இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி ஒரு 3 மணி நேரத்துக்கு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மாவு கரெக்டாக ஊறிடுச்சு. இப்போ கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எலாஸ்டிக் மாதிரி வரும் நல்லா. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா எண்ணெயை காய வச்சு இதை போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான ரெசிபி. நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக ஊற வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு போண்டா நீங்கள் எண்ணெயில் கரெக்டாக போட்டோன்னே பாருங்கள் நல்லா ஃப்ளஃபியாக வர ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப எலாஸ்டிக்காக நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா அடுப்புலேருந்து எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியான ஒரு மைசூர் போண்டா ரெசிபி ரெடி. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஊற வச்சுட்டா போதும். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.